டிஷ்வாஷர் அப்படினாலே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி தான். 30,000 40,000க்கு மேல தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு மிட் ரேஞ்ச் ஆஃப் டிஷ்வாஷர் தான், கொஞ்சம் அஃபோர்டபுள் கூட. இதை பத்தி ஃபுல் ரிவ்யூ நான் இப்போ கொடுக்க போறேன். நான் ஆஸ்சான்சி சுகைனா மஜ்ஹர். இந்த டிஷ்வாஷர் ஒரு 6 months முன்னாடி எங்க பொண்ணுக்கு நாங்க கிஃப்டா வாங்கி கொடுத்தோம். நல்லா தான் இருக்கு. இப்போ வந்து பாத்திரங்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கு. ஸோ எப்படி வந்து பாத்திரம் அடுக்கிறது, எப்படி வந்து இதோட வாஷிங் குவாலிட்டி இருக்கு, எப்படி சோப்பு தூள் போடுறது, என்னென்ன ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாவே பார்த்துடலாம். இது வந்து 12 play செட்டிங்ஸ் டிஷ்வாஷருங்க. அது என்ன 12 play செட்டிங் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலா 8 play செட்டிங், 12 play செட்டிங், 16 play செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள மாடல்ஸ்ல வந்து வருது. எஸ்பெஷலி இப்போ வந்து பாத்தீங்கன்னா டேபிள் டாப் மாடலும் வந்துருச்சு. அது வந்து 8 play செட்டிங் அப்படிம்பாங்க. ஒரு பிளேஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கப்பு, ஒரு பவுல், ஒரு பிளேட், அப்புறம் இன்னொன்னு என்னவோ அந்த மாதிரி ஒன்னொன்னு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா வந்து ஒரு பிளேஸ் செட்டிங் அப்படிங்கிறாங்க. ஸோ நார்மலா வந்து 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வாங்கணும் அப்படின்னா 12 play செட்டிங் வாங்கினீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் போட்டாலே மோஸ்ட்லி எல்லா வெசல்ஸும் போட்டுற முடியும். ஸோ கொஞ்சம் வெசல்ஸ் வந்து ஆல்ரெடி அடுக்கி வச்சிருக்கேன்னா இப்போ இன்னும் கொஞ்சமும் அடுக்கிக்க போறேன். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்பூன் எல்லாம் அடுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதுல வந்து நம்ம ஸ்பூன் எல்லாம் அடுக்கிக்கலாம். பவுல்ஸ் எல்லாமே நம்ம இங்க வந்து கவிழ்த்து வச்சுக்கலாம். பொதுவா டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் நேரா வைக்க கூடாது, கவிழ்த்து தான் வைக்கணும். ஸோ இங்க வந்து கடாய், அதே மாதிரி நமக்கு பெரிய பெரிய கரண்டி எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாமே இப்படி சும்மாவே வச்சுக்கலாம். ஈவன் கிளாஸ், அதே மாதிரி டிஷ்வாஷர் சேஃப் பிளாஸ்டிக் எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஈஸியா வந்து புல் அவுட் பண்ற மாதிரியும் ஈஸியா வந்து புஷ் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். இப்ப கீழே பாருங்க, மிக்சி கப்ல இருந்து நான் வச்சிருக்கேன். இங்க வந்து பிளேட் அடுக்கிறதுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துருக்காங்க. 2 ரேக் இருக்கு பிளேட் அடுக்கிறதுக்கு. ஸோ பிளேட் அடுக்கிற இடத்துல கூட நம்ம வந்து பவுலும் வச்சுக்கலாம் தாராளமா. நம்ம இந்த இடத்துல இப்படி பவுல் வச்சுக்கலாம் நின்னுக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் அடுக்கிக்கலாம். டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிளேட் அப்படின்னு எடுத்துட்டா இந்த மாதிரி குண்டா இருக்கிற பிளேட் வைக்கிறதுக்கு அந்த இது வந்து பத்தாது. யூஸ்வலாவே தின் பிளேட்ஸ், இந்த மாதிரி பிளேட்ஸ் தான் வந்து டிஷ்வாஷர்ல வந்து கரெக்டா இருக்கும். இது பாருங்க, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இதை வந்து இந்த ரேக்ல வந்து சொருக முடியாது. அந்த மாதிரி டிஷ்வாஷர் வாங்கும்போது சில பாத்திரங்கள்லாம் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு 8-10 years பேக் வந்து டிஷ்வாஷர் வாங்கி அப்ப இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது IFP மாடல். அந்த டிஷ்வாஷர் பத்தி நான் ஆல்ரெடி டெமோ போட்டிருக்கேன். நான் அப்பவே வந்து இதெல்லாமே சொல்லியிருக்கேன். இதுக்குன்னு வந்து சில கஸ்டமைசேஷன் வந்து ஒன்ஸ் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற பாத்திரங்களே அந்த மாதிரி தான் அப்படின்னா ஓகே, நம்ம வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. அது ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா மேல வந்து இங்கேயும் வந்து சின்ன சின்ன பிளேட் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து நம்ம டம்ளர்ஸும் நம்ம வந்து இப்படி கவிழ்த்து வச்சுக்கலாம். அழகா வந்து சிக்கிட்டு இப்படி நின்னுக்கும். இப்போ டிஷ்வாஷர் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஷ்வாஷருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இதுதான் வந்து டிஷ்வாஷருடைய ஃபேன். இது வந்து சுத்தும். இதை வந்து நம்ம அடுக்கிட்டு இதை வந்து ஒரு சுத்தி பார்க்கணும், இடிக்குதான்னு. இடிக்குதா? ஆமா இடிக்குது. பாருங்க, ஏதோ ஒரு பாத்திரம் வந்து இதுல இடிக்குது. ஸோ சுத்த முடியல. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எந்த பாத்திரம் இடிக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஏதாவது வந்து இப்படி இடிச்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் சுத்தி பார்க்குறேன் இந்த ஃபேன். இப்போ பாருங்க, இது வந்து கிளீனா சுத்துது, எங்கேயுமே இடிக்கல. ஓகே, இப்போ வந்து நம்ம டிஷ்வாஷரை ஆன் பண்ணலாம். எவ்வளவு பாத்திரம் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. குக்கரு, அதே மாதிரி நம்ம வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் கூட வந்து இதுல போட்டுக்கலாம். தண்ணி செலவு ரொம்ப ரொம்ப கம்மி தான் ஆகும். இப்போ இந்த வீடியோல நான் இதோடைய நிறைகளை மட்டும் இல்லாம குறைகளையும் சொல்ல போறேன். ஏன்னா இது வந்து ப்ரோமோ வீடியோலாம் கிடையாது. நாங்க எங்க பொண்ணுக்காக வாங்கி இப்ப 6 months ஆச்சு. 6 months யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சைக்கிள் ஓடட்டும், அதுக்கப்புறமா நம்ம எப்படி இதோட வாஷிங் குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோப்பு தூள் போடுற இடம். இது சோப்பு தூள் போடலாம், அல்லது வந்து டிஷ்வாஷர் கேக் அப்படின்னு சொல்லி 3-in-1 கேக்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் போடலாம். இந்த இடத்துல வந்து சோப்பு தூள் போட்டுக்கணும். இந்த இடத்துல வந்து ரின் சைடு வந்து ஊத்திக்கணும். இந்த ரின் சைடு வந்து நம்ம
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம வினிகர் ஊற்றினாலே அந்த பர்பஸ் வந்து சர்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரின்சைட் ப்ராப்பராக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கான ஃபார்முலாவும் ஆல்ரெடி நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இந்த இடத்துல சோப்புத்தூள் போடணும். சோப்புத்தூள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக நம்மளுடைய ஆஸ்டான்சி பயோமேட்டிக் வாஷிங் பவுடரே வந்து 3-in-1 தான் நம்ம தயாரிச்சிருக்கிறோம். ஸோ நார்மலான வாட்டர் உள்ள ஏரியாக்களில் இதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப ஹாட் வாட்டர் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டாக வந்து எப்படி நம்ம சோப்புத்தூள் வந்து தயாரிக்கிறதுன்னு சொல்லி ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி தயாரித்து யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோப்புத்தூள் போட்டால் போதுங்க. ஹெவியாக சாயில்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ரீ வாஷ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீ வாஷ்க்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் வந்து சோப்புத்தூள் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நம்ம சால்ட் போடணும். சால்ட் வந்து உள்ளே போடணும். நான் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எங்கே போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாஷிங் குவாலிட்டி எப்படி இருக்குது, இதில் ஒரு சின்ன வந்து மைனஸ் இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்படியே நம்ம எடுத்து லாக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பிளாக் கலர் வாங்கும்போது கொஞ்சம் அழுக்குப்பட்டால் கூட ரொம்ப தெரியுமோ நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நீட்டாகவும் பார்க்கறதுக்கு வந்து அழகாக தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மோட் செலக்ட் பண்ணுறது. இது பி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். மொத்தம் 6 மோட் இருக்குது. இன்டென்ஸ் மோட், எக்கோ மோட், கிளாஸ் மோட் அப்படின்னு 6 மோட் இருக்குது. நம்ம வந்து எக்கோ மோட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3.25 மணி நேரம் ஆகும். அதில் வந்து பவர் அண்ட் வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். பட் வந்து டைமிங் வந்து அதிகமாகும். அதாவது ஊற வச்சு நின்று கழுவும் போல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்டென்ஸ் மோட் அப்படிங்கிறது யூஸ்வலாக வந்து நாங்கள் வைக்கிறது இன்டென்ஸ் மோடு தான். அது 2 hours 50 minutes ஆகும் முடியறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்ன பட்டன் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து டிலே டைமர். நம்ம செட் பண்ணி வச்சிட்டா மார்னிங் வந்து ஆன் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஹாஃப் லோட் எக்கானமி பட்டன். இது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரையிங் பட்டன், அதாவது கொஞ்சம் கூடுதலாக காய வச்சு கொடுக்குற மாதிரி பட்டன். இது ரெண்டையும் ஒரே டைமில் ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து சைல்டு லாக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மோட் செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதை ப்ரெஸ் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ குட்டீஸ் யாரும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த 2 பட்டனையும் ஒன்றா ப்ரெஸ் பண்ணி சைல்டு லாக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய இன்லெட் அண்ட் அவுட்லெட் வந்து இங்கே இருக்குங்க. இன்லெட் வந்து ஜஸ்ட் நம்ம வந்து எந்த ஒரு டேப்லேயும் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இன்லெட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவுட்லெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஹைட்டாக தான் இவங்க வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே எடுத்து போட்டாங்க. அதுவும் ஓகே தான். கீழே வச்சாலும் ஓகே தான். நம்ம வந்து அவுட்லெட் வந்து நம்ம வாஷ் பேஷினுடைய அவுட்லெட்டில் வந்து கொடுத்தா போதும். இதுக்கான பிளக் பாயிண்ட் இங்கே இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்விட்ச்னு சொல்கிறாங்களே 15 amp ஸ்விட்ச், அந்த மாதிரி சாக்கெட் இருந்தால் தான் போட முடியும். நாங்கள் வாங்கினப்போ இதோடைய விலை 28,000. இப்போ உள்ள கரண்ட் ரேட் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் கீழே வந்து அமேசானோட லிங்க் தரேன். நிஜமாவே அஃபோர்டபுள் அண்ட் எக்கனாமிக்கல். இந்த ப்ரைஸிங்க்கு எப்படி இருக்குமோ தெரியலையே, ஹாட் வாட்டர்லாம் போட்டு கழுவுமா கழுவாதா அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குங்க. அதனால் ஒரு மிட்ரேஞ்ச் ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐதர் கவுண்டர் டாப் மாடலுக்கு போகலாம். கவுண்டர் டாப் மாடல் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 டைம் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 12 place செட்டிங்க்கு போய்க்கலாம். இந்த டிஷ்வாஷரும் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், ரொபாட்டிக் வேக்யூம் கிளீனர். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மெய்டோடைய இது தேவையே இல்லை. அதே மாதிரி ஒர்க்கிங் உமன், ஏஜ்டு பர்சனுக்குலாம் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிருச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா பளபளன்னு வாஷ் பண்ணிடுச்சு பாருங்க. ஸோ இதில் வைக்கும்போது எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி, அதாவது மேல் பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா அதில் வந்து இப்படி தண்ணி வந்து நிற்கும் பாருங்கள். மிக்சி கப்பில் நிற்கிது. அதனால தான் நம்ம வந்து கவிழ்த்து வைக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு பிரச்சனை நமக்கு. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக வந்து வாஷ் பண்ணிடுச்சு. ஒரு சிலர் கேட்குறாங்க ஒரு தடவை கழுவிட்டு தான் போடணுமா அப்படின்னா, அப்படிலாம் கிடையாதுங்க. கழுவிட்டு தான் போடணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. பால் பாத்திரம் அந்த மாதிரி ரொம்ப அடிப்பிடிச்சிருந்தா லைட்டாக வந்து ப்ரஷ் பண்ணிட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாஷிங் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நமக்கு இந்த சைடு ஒன்று இருக்குது பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி தான் நம்ம வந்து சால்ட்டு ஃபில் பண்ணோம். சால்ட்டு ஃபில் பண்ணலை அப்படின்னாலும் வாஷிங் குவாலிட்டி நல்லாவே இருக்காது. வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் ஃபில்டர் நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த குப்பை, கருவேப்பிலை, எந்த குப்பையாக இருந்தாலும் இதில் வந்து நின்றுக்கும்.
ஸோ நம்ம வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து வந்து கிளீன் பண்ணிக்க முடியும் ஈஸியா. அதே மாதிரி இங்க பாருங்க, இதுதான் ஃபேன். இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த ஃபேன்ல வந்து ஏதாவது ஹோல்ஸ் வந்து அடிச்சிருந்தாலும் ஒழுங்கா கிளீன் பண்ணாது, ஏதாவது ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் அடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பீரியாடிக்கலா செக் பண்ணி நம்ம அதை எடுத்து விட்டுட்டு மறுபடியும் வச்சு அப்படி ஜஸ்ட் பிரஸ் பண்ணாலே போதும், லாக் ஆயிக்கும். எல்லா பாத்திரமும் நல்லபடியா வாஷ் பண்ணிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. தேங்க்யூ. கட்டி சோப்பும் லிக்விடும் அலர்ஜி ஆகுதா, கை தோல் எல்லாம் உறிஞ்சு போகுதா? pH7 கொண்டு நம்ம ஆஸ்க் ஜான்சி டிஷ்வாஷர் உங்கள் கைகளை மென்மையாக்கும். இப்பொழுது எல்லா கடைகளிலும் மற்றும் ஆன்லைனிலும் கிடைக்கிறது.